இது பார்த்திங்கன்னா டெல் வோஸ்டோ 3470 மாடலு. இந்த மாடலுக்கு வந்து நம்ம வந்து ஜிகாபைட்டு எம்பி எஸ்எஸ்டி M.2 2280 256 GB எஸ்எஸ்டி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 2 ரேம் 8 GB சொல்லிட்டு 2 ரேம் இன்ஸ்டால் பண்ண போகிறோம், நியூ ரேமு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே இருப்போம். வந்து ரேம் இன்ஸ்டால் பண்ணுறேன். ரேம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இந்த லாக் ப்ரெஸ் பண்ணிடணும். இந்த ஹார்ட் டிஸ்க்கு இந்த டிவி ரைட்டர் செட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு தான் இன்ஸ்டால் பண்ண முடியும். அதேமாரி எஸ்எஸ்டி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இங்கே ஆப்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா M2 SATA இது இருக்குது பாருங்கள். இந்த போர்ட்டில் தான் இன்ஸ்டால் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் அவங்க லாக் அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த லாக்கில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். M2 கார்டு முடிஞ்சதுக்கப்புறம் டிவிடி ரைட்டரை கைட்டினா மட்டும்தான் நம்மளால் வந்து ரேமை இன்ஸ்டால் பண்ண முடியும். இங்கே ஒரு லாக் இருக்கும். இந்த இடத்துல இந்த லாக் ப்ரெஸ் பண்ணி தான் கேட்டணும். இது பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரூ கரெக்டாக படிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு இதில் மொத்தம் 3 ஸ்க்ரூ வரும். ஸ்க்ரூ வரும். அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு ஸ்க்ரூ வரும். வந்ததுக்கப்புறம் இந்த இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இந்த ரியர்னு இருக்கும். இதை பார்த்துட்டு இதை இன்ஸ்டால் பண்ணணும். மாற்றி இது பண்ணிங்கன்னா வராது. லாக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் டோரை வந்து இந்த இதை லாக் பண்ணி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே லாக் ஆகிடும். திருப்பி அன்பிளக் பண்ண கூட இது இப்படி இது பண்ணிவிட்டு இந்த லாக் ஓப்பன் பண்ணால் தான் இந்த இது ஓப்பன் ஆகும். திருப்பி இதை இப்படி வச்சுட்டு ப்ரெஸ் பண்ண வந்துடும். இப்போ NVM எஸ்எஸ்டி இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ரேம் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிஸ்டத்தை ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். கரெக்டாக சேஸ் போட்டு முடியுது. இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி லாக் பண்ணணும்.